ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஆஃப்டர்நூன்ங்க. இது புதன்கிழமைக்கான மினி விளாக். பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்கூல் கிடையாது. 2 நாளைக்கு ஸ்கூல் ஆனுவல் டே ஃபங்க்ஷனுங்கிறதுனால லீவ் விட்டுட்டாங்க. ஸோ அதனால் பசங்க வீட்டில் இருக்காங்களேன்னு மட்டன் பிரியாணி தான் செஞ்சுருந்தேன். நல்லா ஆவி பறக்க சூப்பரான சீரக சம்பா மட்டன் பிரியாணி, மட்டன் தண்ணி குழம்பு, வெள்ளை சாதம், அதுக்கப்புறம் ஆனியன் பச்சடி. சூப்பராக மதிய சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயந்தரம் போல் தோட்டத்தில் வந்து எடுத்துகிட்டு வந்த பிரண்டை ரொம்ப நாளாக ஆயாமல் இருந்துச்சு. அதையுமே கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு கையோட பூவும் கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் கட்டிகிட்ருக்கேன் இந்த குண்டு மல்லியும் முள்ளரமும் பார்த்திங்கன்னா வெளியில் வாங்கினது. ஒரு பாக்கெட் 20 ரூபானும் குண்டு மல்லி 25 ரூபானும் வாங்கியிருந்தேன். அதிகமாக பூ வந்து இந்த மாதிரி வாங்கி கட்டுறதில்ல. கட்டின பூவாக வாங்கிறது எப்போயாவது இந்த மாதிரி வாங்கி கட்டுவோம். அதுவும் இந்த குண்டு மல்லி கட்டுறதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முள்ளரம்பு எவ்வளோ நாளும் கட்டிடுவேன். சில பேர் குண்டு மல்லி தான் ஈஸியாக கட்டலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்ட கீழே உதிர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த 2 போல் எது கட்ட ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். செம்ம மழை வந்துடுச்சு. விளையாட போன பசங்களும் வீட்டுக்கு கொடுக்கணும்னு ஓடி வந்துட்டாங்க. ஆனால் செம்ம ஜாலியாக தான் இருந்தது. என்ஜாய் பண்ணோம். விளாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.